டைரக்டர் ராஜமௌழி அவருடைய டைரக்ஷனில் RRR படத்தை ப்ரொடியூஸ் பண்ண டிவிவி என்டர்டைன்மெண்ட் நம்ம தளபதியோட தளபதி 69 ப்ரொடியூஸ் பண்ண போகிறதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா 2026 எலெக்ஷனுக்காக நம்ம தளபதி 2 வருஷம் ரெஸ்ட் எடுக்க போறாரு அப்படின்னு லாஸ்ட் 5-6 மாசமா நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நடிக்க போவாரு? தென் அது மட்டும் இல்லாமல் தளபதி ஒரு படத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணிடுவாரு. பட் இப்போ வரைக்குமே தளபதி 69 பற்றியும் டைரக்டர் பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் வரல. அட்லீஸ்ட் கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுடைய பேர் அடிபட்டாலுமே பட் கன்ஃபார்மாக தெரியல. ஸோ இப்போ வரைக்குமே தளபதி அரசியலுக்கு போறாரா இல்லை தளபதி 69 முடிச்சுட்டு போறாரா அப்படிங்கிறது குழப்பமாக தான் இருக்கு. அண்ட் ஒருவேளை தளபதி இது மாதிரி யோசிச்சிருக்கலாம். அதாவது 2026 எலெக்ஷனுக்கு இன்னும் 1 இயர் இருக்கு. அதாவது 2024 இல்லாமல் 2025 ஃபுல்லாகவே இருக்கு. ஸோ அதுக்குள்ள குயிக்காக ஒரு படத்தை முடிச்சுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தெலுங்கு படங்களை ப்ரொடியூஸ் பண்ற டிவிவி என்டர்டைன்மெண்ட் மேபி தெலுங்கு டைரக்டரை நம்ம தளபதிக்கு அனுப்பி கதை சொல்லலாம். அதாவது வாரிசு படத்துக்கு தில்ராஜ் அவர் எப்படி அனுப்பி கதை சொன்னாரோ அது மாதிரி பண்ணலாம். அண்ட் திரும்பவும் ஒரு தெலுங்கு டைரக்டரா அப்படின்னு நினைக்கும் போது ஏச தளபதி ஃபேனா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏன்னா வாரிசு படம் கலெக்ஷன் வைஸ் நல்லா போனாலுமே ஏச தளபதி ஃபேனா அது அபோவ் அவரேஜ் படம் தான். ஸோ தெலுங்கு டைரக்டர் இல்லாமல் தமிழ் டைரக்டருக்கு போனால் நல்லா இருக்கும். ஆனால் அப்படி இல்லைனாலும் தெலுங்குல ஏதாவது நல்ல டைரக்டர் சூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு ராஜமௌழி அவர் தான் இருக்காரு. பட் அவரும் பிஸியா இருக்காரு மகேஷ் பாபு அவருடைய படத்துல. நெக்ஸ்ட் புஷ்பா டைரக்டர் சுகுமார், தென் திருவிக்ரம். ஸோ இவங்க தான் தெலுங்குல எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்ல டைரக்டர் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தென் ஃபைனலாக இது மாதிரி உங்களுக்கு தளபதி பத்தின டெய்லி அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, friends.